வணக்க மக்களே, இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டில் செடிகள் வளர்த்துட்ருப்போம். அதாவது சட்டிகளில் செடிகள் வளர்த்துட்ருப்போம். இந்த பாட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள் மழை வரத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டிய விஷயங்கள், மழை வந்ததுக்குமா பண்ண வேண்டிய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மெத்தட் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், வேறு எந்த மெத்தடும் உங்களுக்கு தேவையே இல்லை. இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா ஒரு எளிமையான மெத்தட். ஸோ தயவுசெய்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வராது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டிக்கிட்டால் தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். மழை பெஞ்சதுக்குமா செய்யக்கூடிய விஷயங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சதுக்குமா செடிகளை எல்லாத்தையும் செக் பண்ணுங்கள். தண்ணி வந்து தேங்கியிருக்கா, இல்லை மண் வந்து எப்படி வந்து ஈரப்பதமா, இல்லை கொலன்னு இருக்கான்னு எல்லாத்தையும் செக் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு சிறந்த முறையில் மண் கலவை ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா, அடியில் அதாவது மண்ணுக்கு அடியில், அதாவது தொட்டியோட பாட்டத்தில் நம்ம சில கற்களை போட்டு அந்த ஹோல்ஸை வந்து நம்ம அடைச்சிருக்கணும். மெயினாக வந்து ஒரு தொட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து அடியில் வந்து ஹோல்ஸ் இருக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஹோல்ஸ் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து தண்ணி வந்து வடியும். மழை பெஞ்சதுக்கு அப்புறமா சப்போஸ் நம்ம அந்த முறையில் செஞ்சுமே நம்மளுக்கு இந்த தண்ணி வந்து தேங்குகிற பிரச்சனை இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி வந்து நீடில் எடுத்துகிட்டு உங்கள் தொட்டி அடியில் அந்த ஓட்டையில் லைட்டாக வந்து ட்ரில் பண்ணிடணும். ரொம்ப வந்து ஆழமாக பண்ணாதீங்க, லைட்டாக வந்து பண்ணி விட்டிங்கன்னா இறுகி இருக்க மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லூஸ் ஆகிடும். ஸோ அடுத்த தடவை மழை பெஞ்சாலுமே அழகாக வந்து தண்ணி வந்து அந்த ஹோல்ஸ் வழியாக கீழே வழிஞ்சிருங்க. நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம், பட் இருந்தாலும் உங்களுக்கு செஞ்சு காட்டணும்னு ஒரு விஷயத்துக்காக தான் செஞ்சு காட்டேன். இந்த மாதிரி லைட்டாக பண்ணும்போது பார்த்திங்கன்னா மழை பெஞ்சாலுமே அழகாக வெயில் வந்துடுங்க. இந்த மாதிரி தான் நான் எல்லா தொட்டிக்கும் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு ஈஸியான மெத்தட் தான். இது வந்து தினைக்கும் பண்ண அவசியம் இல்லை. மழை பெஞ்சதுக்காக நீங்கள் பண்ணால் போதும், அதுக்கப்புறமா நீங்களே பார்க்கலாம் ரிசல்ட். ஆனால் வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி முன்னாடி நீங்கள் கொடுத்தா தான் இந்த மெத்தட் நல்லா வந்து சூட் ஆகும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் அந்த ஹோல்ஸ் செக் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி மணலை கிளறி விடுங்க. அதாவது இறுகி இருக்க மணலை கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விடும்போது பார்த்திங்கன்னா அடுத்த தடவை மழை பெஞ்சாலும் மணலில் இருக்கிற தண்ணி வந்து தேங்காதுங்க. அதாவது தேங்காமல் அடியில் அழகாக வழிஞ்சு அந்த ஓட்ட வழியாக நம்மளுக்கு வெளியே வந்துடும். கிளறும் போது கொஞ்சம் ஜாக்கிரதை கிளறுங்க. செடியோட சென்டர் போர்ஷனில் கிளறக்கூடாது, செடியோட இந்த சைடில் இருக்கக்கூடிய பகுதியே கிளறுங்க. ரொம்ப சென்டரில் கிளறும் போது பார்த்திங்கன்னா செடியோட வேர்கள் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக செடியோட இந்த சைடு, அதாவது தொட்டிக்கும் கொஞ்சம் பக்கத்தில் நீங்கள் கிளறுனா போதும். ஸோ இதுவே வந்து உங்களுக்கு போதுமானது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மண்புழுக்களுங்க. தொட்டியில் பார்த்திங்கன்னா நிறையா மண்புழுக்கள் வந்து மழை டைமில் நல்லா உற்பத்தியாக இருக்கும். இந்த மாதிரி மழை டைமில் உற்பத்தியான மண்புழுக்களை சப்போஸ் வேறு தொட்டியில் வந்து மண்புழுவே இல்லைன்னா நிறையா இருக்கக்கூடிய மண்புழுவை நம்ம எடுத்து கொண்டு போய் வேறு தொட்டியில் நம்ம விடலாங்க. இந்த மாதிரி விடுறதுனால வேறு தொட்டியில் வந்து மண்புழுக்களே இல்லைனா கூட இந்த மண்புழுக்கள் நல்லா வந்து நிறையா உற்பத்தி பண்ணி கொடுத்துரும். ஸோ அதனால தான் நம்ம இந்த மாதிரி மண்புழுக்களை வேறு தொட்டிலேருந்து எடுத்து வந்து கொண்டு வந்து போகிறோம். இதனால் என்ன பயன்னா, மணலை வந்து நல்லா வந்து ஒரு இயற்கை பொருந்திய பொருளாக வந்து மாற்றி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து க்ரோ ஆகிறதுக்கும் நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக ஆகுதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம விட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் வந்து மண்புழு வந்து அது வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி மண்புழு விட்டதுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி கிளறி வச்சுருக்கிற மண் பகுதி மேலே வந்து நம்ம கம்போஸ்ட் கொடுக்கணுங்க. கம்போஸ்ட்னால் வெறுமை கம்போஸ்ட் ஆர் காய்கறி உரம் இதெல்லாம் நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து மழை பெஞ்சதுனால நிறையா மணல், அது மட்டும் இல்லாமல் கம்போஸ்ட், அதாவது நியூட்ரிஷன் வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம கம்போஸ்ட் கொடுக்கலாம். இந்த கம்போஸ்ட் கூட வேறு என்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, கம்போஸ்ட் கூட நம்ம வேப்ப புண்ணாக்கு கலந்து கொடுக்கலாம். ஏன்னா வந்து மழை பெஞ்சதுக்கு அப்புறமா நிறையா நோய்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம கம்போஸ்ட் கூட வேப்ப புண்ணாக்கும் சேர்ந்து இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வரக்கூடிய நோய்களை வந்து வரமுன் காப்போம் அந்த மாதிரி முன்னாடியே தடுத்து விட்டுரும். ஸோ இந்த மாதிரி தூவி விட்டுருங்க. இப்போ செடிகளுக்கு மண்ணுக்கு தேவையான கலவைகள் கொடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மேல் போர்ஷனுக்கு வரலாம். மேல் போர்ஷனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து பூச்சி தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும் மழை பெஞ்சதுக்கு அப்புறமா. ஸோ அதை வந்து வருமுன் காப்பும் மாதிரி நம்ம
வேப்ப எண்ணெயை தெளிக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து வேப்ப எண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். வேறு எதுவும் வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணல. வேப்ப எண்ணெய் வந்து போதுமானது. எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு 10 ml இந்த விதத்தில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் இந்த வேப்ப எண்ணெய் கலக்கக்கூடிய மெத்தட் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம நோய், அதாவது பூச்சிகளை வந்து வருமுன் காப்போம் மாதிரி பூச்சிகள் வந்து வரவே வராது. ஸோ கொஞ்சம் வந்து மழை பெய்யாத டைமில் இந்த மாதிரி பூச்சி மருந்தை அடித்து விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி பூச்சி மருந்து அடித்து விடும்போது நம்மளுக்கு பூச்சிகள் தொல்லைகள் இருக்காது. ஸோ இதுதாங்க சிம்பிளான விஷயம். ஆனால் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மழை பெஞ்சதுக்கு முன்னாடியாக இருக்கட்டும், மழை பெஞ்சதுக்கு பின்னாடியாக இருக்கட்டும், இந்த செடிக்கு சென்டரில் இருக்கிற பொசிஷனை கொஞ்சம் வந்து மேடாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ இப்படி மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்து சென்டரில் வந்து தேங்காமல் ஓரத்தில் வந்து தேங்க ஆரம்பிச்சிடும். நம்ம கிளறதுக்கு அப்புறமா கொஞ்சம் வந்து செடியில் இருக்கிற சென்டர் பொசிஷனை கொஞ்சம் மேடாக ஆகிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வடிஞ்சிடும். மழை டைம் பார்த்திங்கன்னா நிறையா தவக்கலை வந்து உற்பத்தி ஆகிரும். இந்த மாதிரி தவக்கலை உற்பத்தி ஆன தவக்கலையை நம்ம விரட்டி விட்டுறாதீங்க. தவக்கலை வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல வந்து பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சோர்ஸுங்க. ஸோ தயவுசெய்து விரட்டி விட்டுறாதீங்க. ஸோ இது என்ன பண்ணுன்னா உங்கள் கார்டனில் இருக்கக்கூடிய பூச்சிகளை வந்து இது சாப்பிடும். ஸோ நம்ம இது மூலியமாகவும் பூச்சிகளை விரட்டலாங்க. ஸோ இவ்வளோதாங்க. இந்த பாயிண்ட் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் சந்தேகம்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப வந்து ஒரு ஈஸியான டெக்னிக். இது யாராக இருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம். தேங்க்யூ.